வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், மை மீடியா சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. உங்களின் கார் மற்றும் டிராக்டர் வாகனங்களுக்கு SBI ஜெனரல் இன்சூரன்ஸ் மூலியமாக இன்சூரன்ஸ் செய்து தருகிறோம். டிஸ்பிளேல தெரிகிற கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க, கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிறங்க. இப்போ பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, குபேட்டா டிராக்டரை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர்னு பார்த்தீங்கன்னா 2019. ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர். ரன்னிங் ஹவர்ஸ்னு பார்த்தீங்கன்னாக்கா 1900 ஓடி இருக்குது. இந்த டிராக்டரோட பிரேக் டைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயில் பிரேக். கிளச் டைப் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா சிங்க்ரோ மேக்ஸ் கியர் பாக்ஸ் டைப் தான் இதில் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த டிராக்டரோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னாக்கா 55 HP. டிராக்டரோட டயர் கண்டிஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா 50% இருக்கும். பம்பரும் ஊக்குப்பட்டும் இன்ஜினோடவே இருக்குது. ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் தான் இந்த டிராக்டரில் வந்திருக்கு. டிராக்டரோட கண்டிஷன் 2019 மாடலுங்கிறதுனால நியூவாக தான் இருக்குது, நல்ல கண்டிஷனில் இருக்குது. இந்த டிராக்டர் நீங்கள் பார்க்கணும்னா தருமபுரி மாவட்டத்தில் அந்த டிராக்டர் இருக்குது. ஓனரோட கான்டாக்ட் நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், லிங்க்கும் கொடுத்துட்றேன். இந்த டிராக்டரை நீங்கள் வாங்கணும்னா விலைன்னு பார்த்தீங்கன்னாக்கா 5,85,000 சொல்லியிருக்காங்க. இது பிக்சடு கிடையாது, மார்க்கெட்டில் என்ன விலை இருக்கோ அதை அனுசரித்து டேரெக்டாக பார்த்துட்டு வாங்கிக்கிறங்க. விவசாயிகள் உங்களின் டிராக்டர்களை நம்ம சேனலில் வீடியோ செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.